நேரில் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய பூமியில் தான் இருக்கிறோம். விவசாய பூமியில் நம்ம பொதுவாக நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா விவசாயம் எல்லாமே ஈஸியாக நமக்கு கடையில் கிடைக்கிறதுனால அதோட மகிமையும் அதோட அருமையும் நமக்கு தெரியாமல் போகுது. இதை நம்ம கண்டுபிடிக்கணுன்றதுனால தான் ஒரு நாள் விவசாயியோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி அதுதான் நம்ம வந்து ஒரு விவசாய பூமியில் இருக்கிறோம். விவசாயி கூட தான் இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஒரு இன்டர்வியூவை நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம விவசாயியை பார்க்கலாம். இப்போது இங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து தோட்டத்தை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். இப்போ எலுமிச்சம்பழத்தை வந்து எலுமிச்சம்பழம் போட்டுருக்கிறீங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான லாபம் கிடைக்கிது? இந்த எலுமிச்சம்பழம் வருஷத்துக்கு 2-3 காப்பு வரும். 3 காப்பு வந்தோடனே எலுமிச்சம்பழம் வந்து கிலோ 70 ரூபாய்க்கு போகும், 60 ரூபாய்க்கும் போகும். 3 காப்பு அது மாமூலம் தண்ணி இருக்கிற வரைக்கும் நல்லா காய்க்கும். தண்ணி இல்லாட்டி காய்க்காது. வருஷத்துக்கு 3 காப்புக்கு தான் காய்க்கும். இப்போ எலுமிச்சம்பழம் பொறுத்த வரைக்கும் இப்போ 1 கிலோ 70 ரூபான்னு சொல்கிறீங்க. இப்போ 1 கிலோ 70 ரூபாய்க்கு கொடுத்தா உங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகுதா, கட்டுப்படி ஆகலைங்களா? இல்லை வருமானத்தை அதாவது நீங்கள் போட்ட முதலீடை விட உங்களுக்கு வந்து நஷ்டம் அதிகமாகுதா, வருமானம் அதிகமாகுதா? இது நான் எலுமிச்சம்பழம் போட்ட அளவுக்கு நான் வந்து வருமானம் தான் வர நஷ்டமாகாது. இப்போ வந்து இந்த எலுமிச்சம்பழம் வந்து கிலோ 70 ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ இதோடைய மகசூல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சராசரியாக ஒரு செடி வந்து உங்களுக்கு எத்தனை கிலோ வரைக்கும் காய்க்கும்? இதுக்கு இதுக்கு ஒரு செடி வந்து ஒரு 30 கிலோ 40 கிலோ காய்க்கும். இப்போ 1 கிலோ 70 ரூபா அப்படின்னா உங்களுக்கு லாபம் மேக்ஸிமம் ஒரு கிலோவுக்கு உங்களுக்கு எவ்வளோ வந்து லாபம் நிற்கும்? 1 கிலோக்கு இதுக்கு மருந்து 3 மருந்து அடிக்க வேண்டியது இருக்குது. அது பூச்சி இந்த எலுமிச்சம்பழம்லாம் சொட்டை இருந்துச்சுன்னா வாங்க மாட்டாங்க. இந்த புளிப்புளி இருந்துச்சுன்னா வாங்க மாட்டாங்க. இந்த எலுமிச்சம்பழம் வந்து அப்படியே புளிப்புளி இல்லாமல் இருந்தால் தான் வாங்குவாங்க. அது கிலோ 30 ரூபா 40 ரூபா இப்படி போகும். சின்ன பழம்னா 40 ரூபா போகும், பெரிய பழம்னா 60 ரூபா போகும். இந்த மருந்து செலவு அது போனது போக கிலோ 10 ரூபாய்க்கு நிற்கும். கிலோ 10 ரூபா மட்டும்தான் நிற்கும். அதாவது ஒரு விவசாயி நீங்கள் வந்து இந்த செடி வளர்த்ததுலேருந்து இப்போது அடுத்து பழம் வந்து பறித்து கடையில் கொடுக்குற வரைக்கும் உங்களுக்கு உண்டான லாபம்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா மட்டும்தான் நிற்குமா? 10 ரூபா தான் கையில் நிற்கும். இது வந்து கொட்டமுந்திரி மரம், முந்திரி பருப்பு தயார் பண்ணுற அந்த மரத்துக்கு வந்தாச்சு. இப்போ இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். இப்போது முந்திரி பருப்பு இந்த மரத்துக்கு உண்டான செலவுகள் எவ்வளவு, இதில் உண்டான வருமானம் எவ்வளவு, இந்த மரத்தை எந்த மாதிரி நீங்கள் பராமரிக்கிறீங்க, இது பராமரிக்கிறது கஷ்டமா இல்லை ஈஸியா? அதை மட்டும் இது பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். கஷ்டம்னா எப்படிங்க சார்? இப்போ கஷ்டம்னா இப்போ இந்த பூச்சி இந்த பூச்சி இந்த இப்படி கறி போகும், இந்த மாதிரி கறி போகும். மருந்து இதுக்கு இப்போ தலையிறும் போது மருந்து அடிக்கணும். இது இப்படி தலையிறும் போது ஒரு மருந்து அடிக்கணும். இல்லாட்டி இந்த மாதிரி பூச்சி கடிச்சு பூச்சி இதெல்லாம் பூச்சி இருந்து தின்னு இதெல்லாம் பூச்சி இருந்து அப்புறம் இதாகி போகும், பிசுனாகி போகும். எது இந்த கிஞ்சி இறங்கும்போது பூ விடும்போது மருந்து ஒரு 5 மருந்து அடிக்க வேண்டியது இருக்குது. பிஞ்சு இறங்கும்போது அந்த பிஞ்சோட கொட்டை வரும்போது ஒரு மருந்து அடிக்கணும். இப்போ அந்த முந்திரி பருப்பு வந்து நீங்கள் அதாவது ஒரு விவசாயியாக நீங்கள் வந்து என்ன ரேட்டு கொடுக்குறீங்க வெளியில்? இந்த கொட்டை வந்து நம்மக்கிட்ட வந்து 70 ரூபா 80 ரூபான்னு எடுக்கிறாங்க. அங்கே வியாபாரி போய் இப்போ வியாபாரிக்கிட்ட போடுறோம். அவங்க வந்து 70 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, 80 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு போய் அவங்க போய் ரேட்டு அதிகமான ரேட்டு 200 ரூபா 300 ரூபா கிலோ 300 விற்கிறாங்க. எங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து நேரடியாக கொள்முதல் பண்ணால் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். இந்த முந்திரி பருப்பு தான் வந்து நம்ம கடையில் பேக்கரியில் வாங்குகிற அந்த முந்திரி பருப்பு இல்லையா? ஆமாம். இப்போ அந்த முந்திரி பருப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோவே 1200 1300 ரூபாய்க்கு விற்கிது, ஒரிஜினல் பருப்புன்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து நாட்டு மரமா இல்லை ஹைப்ரிட்டுங்களா? இது வந்து நாட்டு மரம். இப்போ நாட்டு மரம் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ நல்ல ரேட்டுக்கு தானே போகும், நீங்கள் கம்மியான ரேட்டு கொடுக்குறீங்க. வியாபாரி நம்மகிட்ட எடுக்கிறது கம்மியாக தான் எடுக்கிறாங்க. இப்போ கடையில் வாங்குகிற முந்திரி பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ஒயிட் கலர் பருப்பு மட்டும் தனியாக இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொட்டையோடு இருக்குது, அந்த மேலே அந்த ஓடோடு இருக்குது. இப்போ நீங்கள் டேரெக்டாக ஓடு எடுத்து சேல்ஸ் பண்ணலாமா? ஓடு எடுத்து நம்ம சேல்ஸ் பண்ண முடியும். கொட்டை வந்து பிறக்கிறதுக்கு மருந்து அடித்து கீழே பிறக்கிறதுக்கு கீழே பழம் கிடக்கும். அந்த பழத்தை போய்ட்டு பிச்சு போட்டு பிறக்கி வைக்கிறதும் இதாக இருக்கும். போட்டு ஒவ்வொரு போட்டோன்னா ஒரு குண்டால் வரும். ஒரு குண்டால் வந்தோடனே அதை போட்டோம்னாக்கா நம்மக்கிட்ட 80 ரூபா 70 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க வியாபாரி. வியாபாரி எடுத்துகிட்டு அவங்க போய் ரேட்டு அதிகமாக விற்கிறாங்க. அதேமாரி கவர்மெண்ட் பார்த்து வந்து கவர்மெண்ட்டு நம்ம கொட்டை மோஸ்ட்லி பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும். இப்போ தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கொட்டை முந்திரி, அதாவது இந்த முந்திரி பருப்புன்றது அதிகமாகவே வந்து விளைய வைக்குது. ஏன் நீங்கள் வந்து டேரெக்டாக கவர்மெண்ட்டுக்கு வந்து நேரடியாக போய் நீங்கள் ஒரு மனுவோ அந்த மாதிரி கொடுத்து ரெடி பண்ணக்கூடாது? மனு கொட்டை முந்திரிக்கு மருந்து அடிக்கிற செலவு இங்கிட்டு நம்ம காட்டு களவட்டை செய்ய அப்படிங்கிட்டு நம்ம இது திரிகிறோம். அங்கே போக முடியல. அப்போ நேரடியாக இப்போ அரசாங்கத்திலேருந்து உங்கள்கிட்ட வந்து எதுவும் முறையீடு எதுவும் கேட்கலீங்களா? எதுவும் முறையீடு எதுவும் கேட்கல. இப்போ கேட்டால் நீங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்க? கேட்டால் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன்.
இப்போது நீங்கள் வந்து இப்போ ஒரு சீசன் அப்படின்னா நீங்கள் அதிகபட்சம் அந்த ஒரு மரன்றது எவ்வளோ காய்க்கும், ஒரு சீசன்னா நீங்கள் எவ்வளோ மேக்ஸிமம் வந்து ஒரு 2 சேல்ஸ் பண்ணுவோம். இப்போ இது வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் கொடுக்குறீங்களா இல்லை தமிழ்நாட்டை விட்டு வெளியிலையும் கொடுக்குறீங்க, கேரளா ஆந்திரா அந்த மாதிரி எதுவும் கொடுக்குறீங்க? இது வந்து வியாபாரி இதுங்கிறது வந்து வியாபாரி சின்ன சின்ன வியாபாரி வந்து வாங்குவாங்க. அந்த வியாபாரி இதை வாங்கி கொள்முதல் பண்ணுறாங்க நம்மக்கிட்ட வந்து. இப்போ இது அதை எலுமிச்சம்பழத்தை கம்பேர் பண்ணும்போது இதுக்குண்டான முதலீடுன்றது அதிகமாக கம்மியா? இதுக்கு முதலீடு வந்து அதிகம். இது வந்து நான் கரெக்டாக 5 மருந்து அடிக்கணும்னா, தளவுக்கு ஒரு மருந்து, பிஞ்சு இறங்குறதுக்கு ஒரு மருந்து, அந்த கொட்டையை வந்து உரியும் பூச்சி, அந்த பூச்சி உரியறதுக்கு ஒரு மருந்து, இப்படி ஒரு 5 மருந்து அடிக்கணும். இல்லாட்டி இந்த மாதிரி கறி போகும். ஓஹோ. இதில் வந்து பூச்சி தாக்குதல்ன்றது அதிகமாக இருக்குது. தண்ணிக்கெல்லாம் நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க? மழை பெய்யறதுல ஒரு வருஷத்துக்கு ஒரு காப்பு. அப்போ வந்து நீங்கள் நேரடியாக வானம் பார்த்த பூமி அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இப்போ வாழ்க்கை பயணம் போய்கிட்டு இருக்கு. ஆமாம், வானம் பார்த்த பூமியிலே. இப்போ மழை கண்டினியூஸாக ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் பெய்யாமல் இருந்தால், மழை 6 மாதம் பெய்யாமல் இருந்தால் இது வந்து கொட்டை மாதிரி செத்து போகும். இப்போ மழையை மட்டுமே எதிர்பார்த்து நீங்கள் வந்து வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறீங்க? மழை எதிர்பார்த்து வாழ்க்கை நடத்திட்டு இருக்கு. வந்து நம்ம தொடர்ந்து எலுமிச்சை மரம் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் கொட்டமந்திரின்னு ஒரு மரம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம எங்கே சார் இருக்கிறோம்? இப்போ உலக மரம். இப்போ இது வந்து வெளியில் நீங்கள் போய் சொல்கிறதா இருந்தால் எப்படி சொல்லுவீங்க? வெளியில் உலகம் பஞ்சு. எது சார் புரியல? உலகம் பஞ்சு. ஓ சரி. இப்போ இந்த மரம் வந்து உங்களுக்கு இந்த மரத்தை வந்து நீங்கள் பாதுகாக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டமான வேலைங்களா இல்லை ரொம்ப ஈஸியான வேலைங்களா? ரொம்ப கஷ்டமான வேலை இது. எப்படி சொல்கிறீங்க? இது வந்து சின்ன கண்டு எடுத்து நடணும். ஓ. சின்ன கண்டு எடுத்து நட்டு வச்சு குழி எடுத்து நட்டுன பிறகு அது ஒரு 7 வருஷம் கழிச்சு தான் அந்த மரம் ஆகும். 7 வருஷம்? 7 வருஷம் ஆகும். இப்போ இவ்வளோ பெரிய மரம் பார்க்கணும் அப்படின்னா 7 வருஷம் நம்ம வெயிட் பண்ணுங்களா? ஆமாம், 7 வருஷம் வெயிட் பண்ணணும். வந்து பராமரிப்பு பண்ணணும். இப்போ இந்த மாதிரி பண்ணாலே உங்களுக்கு மரத்துக்கு உண்டான காப்பு நல்லா காய்க்குங்களா இல்லை மரத்துக்கு உண்டான கீழே வந்து சுத்தமாக இருந்தாதே மரம் வந்து கொஞ்சம் பசுமையாக இருக்கும். மரம் வந்து பசுமையாக இருக்கும். இந்த செடி புல் இருந்துச்சுன்னா அது வந்து மரம் வந்து மஜ்ஜான் இருக்கும், காய்க்காது. இப்போ இது வந்து சராசரியாக ஒரு மரம்ன்றது அதிகபட்சம் எவ்வளோ சார் காய்க்கும்? இந்த மரம் வந்து இப்போ ஒரு பெரிய மரம்னா 2 மூடை காய்க்கும். இது 2 மூடைனா 30 60 கிலோ காய்க்கும். 60 கிலோ. இப்போ ஒரு கிலோன்றது என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்கு சார்? ஒரு கிலோ வந்து இங்கே வந்து வியாபாரி வந்து 70 ரூபா நம்மகிட்ட வாங்குறாங்க. அவங்க விற்கிறது வந்து ஸ்டாக் பண்ணி விற்று 200 விற்கிறாங்க. இப்போ இந்த காயை கொஞ்சம் காட்டுறீங்களா, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காய் வந்து நெத்தாயிரும். இந்த பஞ்சு பறக்கும். இந்த பஞ்சு வந்தோடனே இந்த பஞ்சு பறக்கும். இது இவ்வளோ சாப்பிட்டான ஒரு இதுங்களா? இது சாப்பிட்டான இது வந்து இப்போ மெத்தைக்கு தலைகாணிக்கு இது யூஸ் பண்ணுவோம். இது யூஸ் ஆகுது. வேறு இதுக்கு தலைகாணி மெத்தை இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு போகாமல் இதை அரைச்சி விதையை எடுத்துகிட்டு மெத்தைக்குள்ளே போட்டு தச்சு கொண்டு விற்கிறாங்க. இப்போ இவ்வளோ பெரிய மரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த ஒரு காய் மட்டும்தான் யூஸ் ஆகுங்களா? இல்லை, இந்த காய் யூஸ் ஆகலை, இது பிஞ்சு யூஸ் ஆகும். பிஞ்சுனா எப்படிங்க சார்? இந்த பிஞ்சு வந்து கிலோ வந்து நம்மகிட்ட வந்து 250 ரூபாய்க்கு வாங்குறாங்க. வெளியில் விற்கிறது என்ன சார் விற்கிறாங்க? வெளியில் விற்கிறது வந்து 600 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 600 ரூபாய்க்கு? அப்படி என்ன இந்த பிஞ்சில் வந்து பலன் இருக்குது? இந்த பிஞ்சுக்கு வந்து பிரியாணி போடுறாங்க. இது வெளி மாநிலத்துக்கெலாம் போகுது. இங்கே வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இது பூரா வெளி மாநிலத்துக்கெலாம் போயிட்டுருக்கு. ஏன்னா விவசாயன்றது எங்களுக்கெல்லாம் இப்போ நார்மலாக எல்லாமே கடையில் ஷாப்லேயும் ஈஸியாக கிடைக்கிறதுனால எங்களுக்கு இந்த விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. இன்றைக்கி அந்த ஒரு காரணத்தினால தான் விவசாயம் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக உங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி விவசாயம் எனக்கு இந்த விவசாயம்னா எப்படி இருக்கும், முந்திரி கொட்டையாக வாங்கி அதை பதிவு பண்ணி அதை வச்சு அது பாக்கெட்டில் போட்டு அதை பண்ணி வச்சு நாற்று நட்டு அதை வளர்த்து ஒரு 3 வருஷம் கழிச்சு தான் அது காய்க்கும். இப்போ விவசாயன்றது எல்லாமே இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் விவசாயத்தை வந்து ஒரு கௌரவமான தொழிலாக பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நம்ம விவசாயம் பண்ணது மக்களுக்கு வந்து இது முந்திரி இதுலேயே போகும். நம்மளே விவசாயம் பண்ணாட்டி எப்படி போவோம்? இப்போ இருக்கிற இளைஞர்களை விவசாயத்துக்கு வரணும்னு சொல்லி நீங்கள் வந்து அது மோட்டிவேட் பண்ணுறீங்களா, அதாவது ஊக்குவிக்கிறீங்களா, இல்லை வந்து விவசாயத்துக்கு வராதுன்னு சொல்லி நீங்கள் வேறு வேலைக்கு போவாங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு அட்வைஸ் பண்ணுறீங்களா? சில பேர் வந்து படிக்கணும்னு போவாங்க, சில பேர் விவசாயம் வருவாங்க. அதுக்கு இந்த ஆள் அதுக்கு வந்து இருக்கும். நம்ம வந்து படிக்காமல் இருக்கிறதுனால இந்த விவசாயத்தை பண்ணிக்கிட்டு நம்ம மாட்டு இருக்கோம். அப்போ படிக்காத ஆளுங்க மட்டும்தான் விவசாயம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? படிக்காத ஆளுங்க தான் விவசாயம் பண்ணுறாங்க. படித்த ஆளுங்க எங்கே விவசாயம் பண்ணுறாங்க? இப்போ படித்த ஆள் விவசாயம் பண்ண வந்தால் நீங்கள் வந்து சம்மதிப்பீங்களா, இல்லை இதை படித்து முடிச்சுட்டு ஏன் இந்த வேலைக்கு வரேன்னு சொல்லி படித்து முடிச்சுட்டு வேலைக்கு வரேன்னா சம்மதிப்பான். ஏற்றுக்குறீங்க? உங்கள் சமைச்சல் அன்றைக்கி மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் தயவுசெய்து விவசாயத்தை வந்து கொஞ்சம் மதிங்க. விவசாயம் நீங்கள் படிக்கிறது மட்டும் கிடையாது,
படித்து முடிச்சுட்டு நீங்கள் மற்ற சும்மா இருக்கிற டயத்தில் விவசாயத்துக்கு தயவுசெய்து விவசாயத்தில் ஒரு நாள் இருந்து பாருங்கன்னு சொல்லி நம்ம கார்த்தியே சொல்லியிருந்தார். இருந்தாலும் நீங்கள் விவசாயத்தை வந்து கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு நல்ல வழியில் கொண்டு போங்க. படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்லை, பயிரிடுறவனும் கடவுள் தான். நம்மளாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு